Hi friends, welcome to Karthik moto vlog. நான் உங்க கார்த்திக். இன்னைக்கு வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இதான் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். இந்த கார் பாத்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் VDI 2013 மாடல். நம்பர் ஆஃப் த ஓனர்னு பாத்தீங்கன்னா 2 ஓனர். கிலோமீட்டர்னா 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. டயர் குவாலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும் 4 டயருமே. இந்த வண்டியில் 10 டேஸ் ஸ்க்ராட்ச் எதுவுமே பார்க்க முடியாது, பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 4,25,000 கோட் பண்ணுறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் சின்ன நெகோசியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி நம்ம காரைக்குடியில் உள்ள சாந்தி காசில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்களுக்கு லாஸ்ட்டில் கான்டாக்ட் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். லோன் ஆப்ஷன் கூட அவைலபிள் தான். நல்ல ஒரு ப்ரொஃபைல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 80% லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, பாய்.